எந்த மூக்கு அடைச்சிருக்கு, எந்த மூக்கு ஓப்பனா இருக்குன்னே தெரியல. இந்த மாதிரி உங்களுக்கும் அடிக்கடி அடுக்கு தும்மல், மூக்கடைப்பு வருதா? இதுக்கான காரணம் என்னன்னு பார்ப்போம். நமக்கு ஸ்கின்லலாம் எப்படி அலர்ஜி வருதோ, அதே மாதிரி நம்ம சுவாச பாதையிலயும் அலர்ஜி வரலாம். இதுக்கு பேர் தாங்க அலர்ஜிக் ரைனைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். இதோட சிம்டம்ஸ் என்ன அப்படின்னா, முதல்ல வந்து அடுக்கு தும்மல். அதாவது ஒரு முறை தும்மல் வரும்போது ஒரே தும்மலோட நிற்காம 5லேருந்து 10 டைம் வரைக்கும் தொடர்ந்து தும்மல் வர்றது, அடிக்கடி மூக்கடைப்பு வர்றது. அதுவும் இந்த தொந்தரவு எல்லாமே குறிப்பாக இந்த அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதிரி குளிர்காலங்களில் இதோட தொந்தரவு வந்து ரொம்ப அதிகப்படியாக ஆயிரும். இது ஏன் நம்ம வந்து மற்ற சளி மாதிரி இந்த அலர்ஜிக் ரைனைட்டிஸை சாதாரணமாக எடுத்துக்கக்கூடாது அப்படின்னா, அலர்ஜிக் ரைனைட்டிஸ் இருக்கிற பேஷண்ட்ஸ்க்கு வந்து 40% பேர் வந்து பின்னாட்களில் வந்து அவங்களுக்கு ஆஸ்மா வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி அலர்ஜிக் ரைனைட்டிஸ் தொந்தரவு இருக்கிற பேஷண்ட்ஸ் உங்கள் நுரையீரல் சிறப்பு மருத்துவரை கன்சல்ட் பண்ணி உங்களுக்கான ட்ரீட்மெண்ட்டை ஏர்லியாக எடுத்துக்கோங்க.